Hi friends, welcome to Active Herbals. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனை வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் ஒரு மீன் பிரியரா இருக்கீங்கன்னா, இந்த மீனை எந்த பொருட்களோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம வந்து போஸ்ட் பண்றோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி கொட்டுது நரைக்குது மெலிஞ்சு போகுது இதுக்கெல்லாம் என்ன ரீசன் தெரியாமல் குழம்பி போகிறீங்களா? கண்டிப்பாக உங்கள் ஷாம்பா கூட இருக்கலாம். ஏன்னா அதிகப்படியான கெமிக்கல்ஸ் இருக்கு இல்லையா? அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்மளோட அமோகம் ஷேக்கர் பவுடர் யூஸ் பண்ணி பாருங்கள். 100% நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆனது ட்ரெடிஷ்னலாக ரெசிபி படி ரெடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹேர் குரோத்தை சூப்பராக ப்ரொமோட் பண்ணும். இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே பைனோ பட்டன் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீனை பொறுத்த வரையில் ஒரு வாரத்தில் நம்ம 2 வாட்டி வரைக்கும் நம்மளோட டயட்டில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிக அளவில் இருக்குது. ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணும். ஒருத்தவங்களோட டயட்டில் மீன் அப்படிங்கிறது கன்சிஸ்டன்சியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. இந்த மீனை நம்ம எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு கெட்ட கொழுப்புகள் வந்து கம்மியாகும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வந்து இது கிளீன் பண்ணும். நம்மளோட உடம்புல நல்ல கொழுப்புகளை வந்து இது அதிகப்படுத்தும். மீன் வகைகள்லயே வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகம் இருக்கக்கூடிய இந்த பிளாக் ஹோல், ப்ளூ ஃபின் டூனா, ஒயிட் ஃபிஷ் இந்த மாதிரியான மீன்களை நம்ம செலக்டிவாக தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் மீனில் அதிக அளவில் விட்டமின் டி இருக்குது. எந்த அளவுக்கு சூரிய ஒளியிலேருந்து நமக்கு விட்டமின் டி வந்து கிடைக்குமோ அதே மாதிரி மீன் அப்படிங்கிறதும் ஒரு நல்ல சோர்ஸ் விட்டமின் டிக்கு. இப்போ விட்டமின் டி வந்து நம்மளோட உடலில் ஊறணும் அப்படின்னா கால்சியம் அப்படிங்கிறதும் நமக்கு தேவைப்படும். விட்டமின் டி நம்ம என்னதான் வந்து அதிக அளவில் எடுத்துக்கிட்டாலுமே கால்சியம் அப்படிங்கிறது நம்மளோட உடம்புல சீராக இருந்தால் தான் விட்டமின் டிக்கான அந்த குணாதிசயங்கள் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த கான்செப்டில் நம்ம பார்த்தோம்னா மீனில் அதிக அளவில் கால்சியமும் இருக்குது. நமக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த மீன் வகைகள் உதவும். அதே மாதிரி புரதம், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டீனுக்கும் தனியாக ஒரு சோர்ஸ் அப்படிங்கிறத வந்து தேடி போவாங்க. பார்த்து அவங்களோட டயட்டில் ப்ரோட்டீனுக்காக நிறைய விஷயங்களை ஆட் பண்ணுவாங்க. வே ப்ரோட்டீன் அந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் கூட எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் நம்ம பார்க்கும்போது ஃபிஷ்ஷுங்கிறது ஒரு சூப்பரான சோர்ஸ் ப்ரோட்டீனுக்கு. நம்மளோட இம்யூனிட்டியாக சூப்பராக பூஸ்ட் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய சக ஊட்டச்சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று சேரும் போது நம்மளுக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும். நமக்கு மெமரி பவர் வந்து அதிகமாகும். ஒபிசிட்டியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வயிறை சுற்றி வந்து நிறைய கொழுப்புகள், கெட்ட கொழுப்புகள் வந்து படர்ந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கும் நம்ம ஃபிஷ் வந்து நம்மளோட டயட்டில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் ரெட் மீட் எடுத்துப்பாங்க. பீஃப் அண்ட் மட்டன் இந்த மாதிரி ரெட் மீட் வந்து எடுத்துப்பாங்க. அதே மாதிரி சிக்கனும் கூட எடுத்துக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி மாமிசங்களை தவிர்த்துட்டு நம்ம ஃபிஷ் மட்டுமே ஒரே சோர்ஸாக வச்சுட்டு போகலாம். ஏன்னா ஃபிஷ்ஷுங்கிறது ஒரு குட் சோர்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ரெட் மீட் அந்த கான்செப்டில் போனோம்னா கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகும், ஹார்ட் பாதிக்கப்படும், ஹார்ட் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே வரும். ஹார்ட் அட்டாக் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு நிறைய நிபுணர்களோட ரிப்போர்ட்ஸ் என்னவா இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல தண்ணியில் வளர்கிற மீன்களை விட உப்பு தண்ணியில் வளரக்கூடிய மீன்களில் தான் அதிக அளவில் நல்ல கொழுப்பு, அதாவது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த சால்மன், பிளாக் ஹோல், ப்ளூ ஃபின் டூனா இந்த மாதிரியான மீன்களை வந்து நம்ம எடுத்துக்கும் போது இந்த ஃபெர்டிலிட்டி அப்படிங்கிறதுல இப்போ நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபெர்டைல் அந்த மாதிரி கான்செப்ட், குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரியான கான்செப்டில் இருக்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும் அவங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான செலக்டிவான ஃபிஷ்ஷஸ் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி மீனை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய் ஊற்றி வறுத்து பொரிச்சு இந்த மாதிரிலாம் வந்து சாப்பிடக்கூடாது. மேக்ஸிமம் வந்து நீங்கள் குழம்பு மீன் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டீம் பண்ணி சாப்பிடுங்க. ஃபிஷ்ஷை வந்து உங்களுக்கு அப்படி குழம்புல போட்டு பிடிக்கல அப்படின்னா ஸ்டீம் பண்ணிவிட்டு சும்மா ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஆயில், குட்டி ஸ்பூனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நீங்கள் அது வந்து சாட்டே பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாப்பிட்டாலும் ஃபிஷ் அப்படிங்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சோர்ஸ் வந்து நீங்கள் மீனை எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய இதே மீனில் நிறைய கெட்ட விஷயங்களுமே இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். அது இது கூட சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதும் வந்து தெரிஞ்சுக்கலாம். கடல் மீன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்களில் அதுக்கான உணவுப் பொருட்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ நம்மளோட ஃபுட் செயினே வந்து அப்படிதான். புழுக்களை சாப்பிட்டு வளரக்கூடிய மீன்களாக இருக்கட்டும், சில சமயங்களில் அதுக்கு தேவைப்படக்கூடிய ஃபுட்டுங்கிறது கிடைக்காது. இந்த மாதிரியான கான்செப்டில் அது மெர்க்கூரியை வந்து அதிக அளவில் உட்கொள்ளும். ஸோ இந்த மாதிரி மெர்க்கூரியை சாப்பிடக்கூடிய அந்த மீன்களை நம்ம சாப்பிடும்போது நமக்கு அலர்ஜி அப்படிங்கிறது வந்து ஏற்படும். நிறைய பேர் வந்து மைண்ட் பண்ணியிருப்பீங்க, எங்கள் வீடுகள்லையுமே கூட நிறைய பேருக்கு மீன் வந்து சில நேரங்களில் சாப்பிடும்போது அலர்ஜி அப்படிங்கிறது வந்து ஏற்படும்.
ஸோ இந்த மாதிரி மெர்க்குரி சாப்பிட்ருக்கக்கூடிய அந்த மீன்களை நம்ம எடுத்துக்கவே கூடாது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, வீட்டில் வந்து குட்டி குட்டி குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து லோக்கலில் ஃபிஷ் வாங்கி கொடுக்காதீங்க. நான் சொன்ன அந்த மாதிரி செலக்டிவான ஃபிஷ்ஷஸாக வந்து ப்ரிஃபர் பண்ணி சாப்பிடுங்க. என்னதான் மீன் வந்து நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு சோர்ஸாக இருந்தாலும் நம்ம அதை டெய்லி எடுத்துக்க கூடாது. இதில் நம்ம எந்த பொருட்களை வந்து சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் சாப்பிட்ட உடனே பால் வந்து குடிக்கக்கூடாது. டெய்ரி ப்ராடக்ட்ஸோட மீன் வந்து சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஒரு பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருப்பீங்க, கூடவே ஃபிஷ் ஃபிங்கரோ அல்லது ஃபிஷ் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு சைட்ஸ் வச்சு கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. ஏன்னா பாலும் சரி மீனும் சரி ரெண்டுமே அனிமல் ப்ராடக்ட், ரெண்டுமே ப்ரோட்டீனை சரிசமமாக அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் சாப்பிடும் போது உங்களுக்கு நிறைய வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், டைஜஸ்டிவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து வர ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு தோல் ஒவ்வாமைலாம் வந்து வரும். ஸோ இதுக்காக தான் நம்ம எப்போவுமே 2 அனிமல் ப்ராடக்ட்ஸை ஒரே நேரத்தில் எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.